வெல்கம் பேக் டு குரல் எழுது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி மழை காலத்தில் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். ஒரு 5 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் இந்த நடக்கும். அப்போ நமக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆலனுக்கும் வந்து வீசிங் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒரு 3 வயசு வரைக்குமே அடிக்கடி ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிடுவான். ஏன்னா வீசிங் வர்ற அந்த சமயத்தில் அவன் ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணிவிடுவான். ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணும்போது பால் கூட எடுத்துக்க மாட்டான், பாலோ தண்ணியோ எதுவுமே எடுத்துக்க மாட்டான். அப்படியே அது மீறி நம்ம வலுக்கட்டாயமாக கொடுத்தா கூட அது வாமிட்டாக வந்துடும். உடம்பு நிறைய டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு போயிடும். அந்த மாதிரி ஸ்டெராய்டு கொடுத்து அவனை வந்து வீசிங்கை ரெகுலேட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு புக்கு கிடச்சிது. அந்த புக்கில் அந்த டாக்டர் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணினேன். அதுக்கப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு சின்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் தான் நான் பண்ணினது. அதில் வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிது. இப்போ ஆள் வந்து ஒரு 6 மந்த்தாகவே வீசிங் அவ்வளோவா வர்றது கிடையாது. சளி பிடிக்கும், அது வந்து ரொம்ப அதிகமாக போகாது. அதுக்குள்ளேயே மறுபடியும் நான் ஹோம் ரெமெடி ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன், அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அப்படி அந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, சளியை கட்டுப்படுத்துறதுக்கு, காய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். மழைக்காலத்தில் காய்ச்சல் வரும். மழை பனிக்காலம் முடியும் வரை குளிர்பானங்கள், குளிரூட்டப்பட்ட உணவுகள், இனிப்புகள் வேண்டாம். எல்லா உணவுகளிலும் காரத்துக்கு மிளகு மட்டுமே பயன்படுத்தலாம். மணத்தக்காளி வத்தல், மிளகு போட்ட தூதுவளை ரசம், மிளகுத்தூள் தூவிய நாட்டுக்கோழி குழம்பு இவற்றை அடிக்கடி ருசிக்கலாம். காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, மாலை கடுக்காய் அருந்த நோய் வராது என்பது சித்தர் வாக்கு. காலையில் இஞ்சி தேனுருளையும், மதியம் சுடு சாதத்தில் 2 சிட்டிகை அளவு சுக்குத்தூளும், மாலை பிஞ்சு கடுக்காய் தூள் 1 தேக்கரண்டி அளவும் சாப்பிட்டு வாருங்கள். தேநீரில் அன்னாசி பூவும் துளசி இலையும் போட்டு அருந்தலாம். அன்னாசி பூவில் இருந்து எடுத்த அமிலத்தில் இருந்துதான் வைரஸ் காய்ச்சலுக்கு காப்புரிமை மருந்து விற்கப்படுகிறது. நான் அந்த அன்னாசி பூவை தவிர துளசி இலையும் கற்பூரவள்ளியும் கலந்து நைட்டு தண்ணியில் போட்டு வச்சிருவேன். காலையில் எழுந்ததுக்கு அப்புறமா ஆலனுக்கு வந்து அந்த தண்ணியை வடிகட்டி ஆலனுக்கு கொடுத்துட்டு அந்த கற்பூரவள்ளியும் துளசியும் நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா 2.5 வயசு வரைக்கும் ஆலனுக்கு நான் ஃபீட் பண்ணிட்டு இருந்ததுனால என்னோட பால் மூலமாகவும் ஆலனுக்கு சத்து போகும் அப்படிங்கிறதுக்காக நான் சாப்பிட்ருவேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததில் ஒரு 1 இயர்லேயே நல்ல சேஞ்சஸ் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. ஆலனோட வீசிங் கண்ட்ரோல் ஆச்சு, அடிக்கடி சளி பிடிக்கிறது கிடையாது, நல்ல இம்யூனிட்டி பவர் பூஸ்டப் ஆச்சு. என்னோட எல்லா ரெசிபீஸ்லையுமே என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா மிளகு போட்டிருப்பேன். இப்போ ஒரு தக்காளி வெங்காய சட்னி வைக்கிறேன் அப்படின்னா அதில் வரமிளகு பதிலாக நான் மிளகு சேர்த்துப்பேன். அதே மாதிரி ஒரு கேரட் பொரியல் செய்கிறேன் அப்படின்னாக்கா கடுகு உளுத்தம்பருப்பை வறுத்துட்டு கருவேப்பிலையை போட்டதுக்கப்புறமா அடுத்தது எப்போவுமே வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டு அதுவும் வதங்கினதுக்கு அப்புறமா நான் மிளகு சீரகத்தூள் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் கேரட் துருவலை போடுவேன். போட்டு நல்லா உப்பு போட்டு வதக்கினதுக்கு அப்புறமா அதுதான் கேரட், அந்த கேரட் கூட சீரகமும் மிளகு ஃப்ளேவர் வரும். அதே மாதிரி வெறும் சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் சுடு சாதத்தில் வடித்ததுக்கு அப்புறமா அந்த சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய்யும் அந்த நெய்யில் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மிளகு சீரகத்தூளை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த தூளை சேர்த்து அந்த பொடி அந்த சாதத்தில் அந்த நெய்யில் அந்த சாதத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மிளகு சீரக சாதத்தை வந்து ஆலனை கூட்டி விடுவேன். அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நான் எதெல்லாம் ஆட் பண்ண முடியுமோ அதில் எல்லா ரெசிபிஸ்லையுமே ஆட் பண்ணுவேன். எப்போ கீரை வாங்குறதுக்கு போனாலும் அங்கே வந்து தூதுவளை இருக்குதா, வல்லாரை கீரை இருக்கா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்து அதையும் வச்சு கொடுப்போம். எப்போல்லாம் நாங்கள் ஊருக்கு போகிறோமோ அப்போ வந்து முருங்கை இலை தூதுவளையை ரொட்டி செஞ்சு தருவாங்க என் மாமியார். அதையும் ஆலனுக்கு கொடுப்போம் முடிஞ்ச வரைக்கும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரிசல்ட் கிடைச்சிது. இந்த டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சேஞ்சஸ் தெரியும். ஈவன் ஆளுக்கு சரியானதுக்கப்புறம் எனக்கு மாறுறது கூட மனசு வரல. இப்போ வரைக்குமே நான் வந்து என்ன கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்சஸ் தெரியும். நம்ம வந்து மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய்க்கு பதிலாக நம்ம வந்து மிளகு போட்டிருக்கிறதுனால லைட்டாக கலர் சேஞ்சஸ் தெரியும். அப்புறம் மிளகாவோட காட்டம் வேறு மாதிரி இருக்கும், மிளகோட காட்டம் வேறு மாதிரி இருக்கும். அந்த ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் தெரியும். மற்றபடி ரெசிபிஸ் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்ககிட்டையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.